60 வருட பாரம்பரியமிக்க டிஎன்சி chits. டிஎன்சி பணம் கிடைப்பது ஈஸி. There are places on this earth that don't just touch your skin, they touch your spirit. Today, we didn't just step into water, we stepped into surrender. With every offering placed gently into the palms of the divine, with every swirl of incense rising into the sky, we released what no longer serves us. Old fears, old versions, old stories. We screamed, we laughed, and as the waterfall kissed our crown, we felt something shift, not outside of us, but within. A promise that we are protected, guided, and that we are ready. Ready for abundance, for love, and for the life that already has our name written on it. And we rise lighter, aligned, and divinely guided. சிங்கர் கெனிஷா தான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. ரவி மோகன் கூட பாலியில் இருக்க தாமன் பெஜி கிரியா வாட்டர்ஃபால்க்கு போயிருக்காங்க. இந்த வாட்டர்ஃபால் இருக்கிற இடத்துல ஒரு ஹிந்து கோவில் இருக்கு. இந்த கோவிலில் வரும் பக்தர்களை ஸ்பிரிச்சுவல் கிளென்சிங் கல்ச்சர்னு சொல்லப்படுற சில சடங்குகள் மூலமா அவங்கள ஆன்மீக சுத்திகரிப்பு பண்றாங்க. இப்படி பண்றது மூலமா மன அமைதி ஏற்பட்டு தெளிவான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும்னு நம்பப்படுது. இந்த ரிச்சுவலை தான் கெனிஷா மற்றும் ரவி மோகன் வீடியோவா ஷேர் பண்ணியிருக்காங்க. ரவி மோகன் மற்றும் கெனிஷா கோவிலில் சொல்லப்பட்ட சடங்குகளை முறையா செஞ்சு அதுக்கப்புறம் நீர்வீழ்ச்சியில ஒன்னா குளிச்சு இருக்காங்க. ரவி மோகன் அவருடைய மனைவி ஆர்த்தியை விவாகரத்து பண்ண முடிவெடுத்ததுல இருந்தே அவர் வாழ்க்கையில பல விஷயங்களை புதுசா முயற்சி பண்ணிட்டு வராரு. ஜெயம் ரவி அப்படிங்கிற தன்னோட பேரை ரவி மோகன் மாத்திட்டாரு. மேலும் ரவி மோகன் ஸ்டுடியோஸ்னு புதுசா ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணாரு. நடிப்பு மட்டும் இல்லாம யோகி பாபுவை வச்சு படமும் இயக்கிட்டு வராரு. ஹீரோவா நடிச்சிட்டு இருந்த ரவி மோகன் பராசக்தி படம் மூலமா வில்லனாவும் நடிச்சாரு. அந்த வகையில இப்போ ஆன்மீகத்திலையும் முழுசா இறங்கி இருக்காரு. அதோட வெளிப்பாடா தான் இந்த வீடியோ அமைஞ்சிருக்கு. சிங்கர் கெனிஷா ஒரு ஸ்பிரிச்சுவல் ஹீலர்னு பலருக்குமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அவங்க தான் ரவி மோகனை இந்த ஆன்மீக பாதையில கொண்டு வந்திருக்காங்கன்னு பலருமே இந்த வீடியோல கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. இது ஒரு பக்கம் இருக்க ரவி மோகன் கராத்தே, பாபு, ஜீனி, ப்ரோகோட்னு பேக் டு பேக் படங்கள் நடிச்சு அதோட ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்காரு. இந்த படங்கள் முடிஞ்சதுக்கு அப்புறம் தனி ஒருவன் பார்ட் 2 ஷூட்டிங்கும் தொடங்க இருக்கிறதா சொல்லப்படுது. சீக்கிரமே எல்லா படத்தோட அப்டேட்ஸும் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. 60 வருட பாரம்பரியமிக்க டிஎன்சி chits. டிஎன்சி பணம் கிடைப்பது ஈஸி.